இன்றைக்கி வந்து மெதுவடை செய்யப்போகிறோம். அதுக்கு 3 மணி நேரம் உளுந்த ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சி எடுத்துக்கலாம். வச்சு நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் போட்டிங்கன்னா மிதக்கணும். மிதந்தால் கரெக்டான பதம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அடுத்து மிளகு சீரகம். மிளகு சீரகம் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். காஞ்சிருச்சு. தண்ணி தொட்டுக்கிட்டு மாவை எடுத்து நடுவில் ஓட்டை போட்டு அப்படியே சட்டியில் போடணும். தட்டி விடுங்க. திருப்பி போட்டு எடுத்துருக்காங்க. நல்லா பொன்னிறமாக வரட்டும். திருப்பி இப்போ எடுத்துக்கலாம். சுவையான டேஸ்ட்டான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.